வணக்கம் மக்களே, சவுண்ட் பாக்ஸ் சேனல்லேருந்து பேசுகிறோம். இன்னைக்கான அப்டேட் என்னன்னா, நம்ம நயன்தாராவை பற்றின்னு சொன்னோன்னே என்ன நினைப்பீங்க? உங்களுக்கே தெரியும், அந்த கல்யாண மேட்ரு தான். அந்த காப்பிரைட்ஸ் பிரச்சனை இப்போ வரைக்கும் போயிட்டே இருக்குது. என்னடா இதெல்லாமே ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்டால், இந்த கதையை ஸ்டார்டிங்லேருந்து சொல்லணும். என்னன்னா, விக்னேஷ் சிவன் ஆல்ரெடி சிம்புவை வச்சு போடா பொடின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படம் சரியாக ஓடலை. ஏன்? கூட துப்பாக்கின்ற ஒரு படம் வந்துச்சு. அதனால அந்த படம் சரியா ஓடாத காரணத்தினால இல்லை இன்னொரு நல்ல படம் கொடுத்தானோ அவர் ட்ரை பண்ணாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ண முடியல அவரால். அதுக்கப்புறம் விஐபி படத்துல கூட சேர்ந்து ஒர்க் பண்ணாரு விக்னேஷ் சிவன். நம்ம பேனர்ல உங்களை வச்சு ஒரு படம் பண்றேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டாரு. ஸோ அதனால அப்படி வந்த படம் தான் நானும் ரவுடி தான். இந்த படத்தை பத்தி தெரியும், எல்லாம் சக்கப்போடு போட்டாங்க. இதுல என்னன்னா, நம்ம விக்னேஷ் வேணுங்கனே வந்து டைமை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. அதனால பட்ஜெட்டும் அதிகமா இருக்கு. எதனால? நயன்தாரா கிட்ட எப்படியோ பேசணும், நயன்தாரா கிட்ட எப்படியோ கொஞ்சம் எப்படி சொல்றது, நயன்தாரா கூட கொஞ்சம் நல்லா பழகணும் அப்படின்றதுக்காக பட்ஜெட்டை ஏற்றிருக்காரு, நாளும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. இதனால வாண்டர்பார் ஃபிலிம்ஸு தனுஷுக்கு கொஞ்சம் லாஸு. சரி, ஓகே, இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் காதல் மையம் ஏற்பட்ட விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணுறவங்க சும்மா பண்ணா பரவாயில்ல, அவங்களோட வீடியோ டேப்புக்கு நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட விற்றுருக்காங்க. அதில் சின்ன 5 செகண்டுக்கு 10 கோடி வந்து தனுஷ் கேட்டதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஆமாம், அவர் காசில் பண்ணி லாஸ்ட் பண்ணேன். சரி, காசு கேட்குறாங்க, அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தனுஷ் ரசிகரும் நயன்தாராவை போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. இது இப்படி போக இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸை ஃபுல்லாக இன்டைரக்டாக தனுஷை குத்தி காமிச்சிக்கிட்டு கர்மா அவங்க காமிக்கும். எதை விதைத்தாயோ அதை அறுவடை செய்வாய் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம 2 பேரும் மாற்றி போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது யாருக்கு போட்டிருந்தாங்கன்னு ஊருக்கே தெரியும். இப்போ நியூ சர்ச்சை என்னவென்றால், நம்ம நயன்தாரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தாங்க உழைப்புன்னு ஒன்று இருக்கு, 5 செகண்டுக்கு 10 கோடியா அப்படின்ற மாதிரிலாம் பேசுனாங்க. இப்போ இவங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, டாடா ஸ்கை ஆடுன்னு ஒன்று இருக்கு. அந்த ஆடுக்கு இவங்க 5 செகண்ட் வரதுக்கு 10 கோடி கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா, தனுஷ் ரசிகர் இதை பிடிச்சிட்டாங்க. நீ 5 செகண்ட் வந்ததுக்கு 10 கோடி கேட்ப, நீ அடுத்த காசுல உங்களுக்கு நீங்க வந்து உங்க லவ் டுடே வளர்த்துப்பீங்க, அதுக்கு அவர் காசு கேட்டா உங்களுக்கு குத்துதா, உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா அப்படின்னு தனுஷ் ரசிகர்கள் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு இதுலயும் வந்து என்ன லேடி சூப்பர் ஸ்டார் என்ன கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ் முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு சைட்ல இந்த அண்ணாத்த படத்துல வருதுல்ல, அதுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சிறுத்தை சிவாவை சாவடிச்சாங்களாம். என்னதான் சிறுத்தை சிவா அஜித்தை போட்டு அது இதுக்கு தேவையில்லாத கண்டென்ட், லேடி சூப்பர் ஸ்டார்னு டைட்டில் போடுங்கன்னு நயன்தாராவே கேட்டிருக்காங்க. ஆனா ஊருக்குள்ள போயிட்டு இல்லையே நான் அப்படி கேட்கலையே அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் இதுவும் டாடா ஸ்கை ஆடுல நடிக்கிறதுக்கு இவங்க காசு கேட்பாங்க. ஆனா இவங்க பண்ண தப்பு காசு கேட்டா அது குத்தம்னு சொல்லுவாங்களாம். இதை நான் நயன்தாரா மேல குத்தம்னு சொல்லலாமா, இல்ல வேற யார் மேல குத்தம்னு சொல்லலாம்? ஆனா இதுக்கு நடுவில் மாட்டினவர் யார் தெரியுமா? விக்னேஷ் வந்து பார்ப்போம். அந்த நார்மல் கப்பிள் இல்லைங்கன்ற கப்பிள் என்ன ஆகுறாங்க அப்படின்றத அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ எல்ஐகே மூவின்னு வரப்போது பிரதீப் இன்னாரியா போறாரு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை.